Good morning students. In this session we are going to see about the subscription. We are going to solve the problem number 11 about the subscriptions informations. Before going to the problem, let us recall the points for the subscription. Subscription for the previous year means we have to minus. Subscription for the future year or the subsequent year is minus. Current add subscription for the outstanding means outstanding for the current year means add. Next, subscription for the previous current year to the previous year means you have to add. That is the current year la pay panna vendiya subscription previous year le pay pannita add pannikinom. Adhe madri ஃப்யூச்சர் இயரில் பே பண்ண வேண்டிய சப்ஸ்கிரிப்ஷனை கரண்ட் இயர்லேயே பே பண்ணிட்டேன்னா மைனஸ் பண்ணணும். இதுதான் இம்பார்ட்டண்ட்டாக நீ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சரி, பிஃபோர் கோயிங் டு திஸ் சப்ஸ்கிரிப்ஷன் வில் ரீட் த க்வெஸ்சன் ஃபார் த ப்ராப்ளம். ப்ராப்ளம் நம்பர் 11. ஐ ஹவ் ஆல்ரெடி டிஸ்கஸ் திஸ் ப்ராப்ளம் அபவுட் த லாஸ்ட் செஷன் அபவுட் த ப்ராப்ளம் இன்ஃபர்மேஷன் 11. ப்ராப்ளம் நம்பர் 11. 1-1-2018 and 31-12-2018. They asked to find out the subscription for the year 2018 and received subscription is 45,000. ரெண்டு காலம் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து 1-1-2018 இன்னொரு காலம் வந்து 31-12-2018. முதல்ல செம்ம பார்த்தவொன்னே ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு இயர் தெளிவாக எழுதிக்கும். இயர் இஸ் கரெக்ட் மீன்ஸ் தென் த ப்ராப்ளம் வில் பி வெரி ஈஸி டு சால்வ் இட். இங்கே 11 கொடுத்துருக்காங்க, 31-12, பட் போத் த இயர்ஸ் ஆர் 2018. இதில் ஒரு ரிட்டன் இன்ஃபர்மேஷன்ஸ் ஆர் தே 1-1-2018 இஸ் நத்திங் பட் த 2017 க்ளோசிங் இன்ஃபர்மேஷன் தான். தே ஹவ் பாஸ்ட் அவுட் டு த 1-1-2018. அப்போ ஹவு டு அலோகேட் த இயர் மீன்ஸ் 18-19 இஸ் யோர் கரண்ட் இயர், 17-18 இஸ் யோர் ப்ரீவியஸ் இயர், 19-20 இஸ் அ சப்சிக்வெண்ட் இயர். ஃபர்ஸ்ட் யூ ஹேவ் டு அலோகேட் திஸ் ப்ராப்ளம் year wise, then only you can start the problem. Next, what they are saying about the outstanding subscription. First, எதெல்லாம் add பண்ணிக்கணும் அப்படின்றத first நம்ம சொல்லிடுறேன். எதெல்லாம் minus பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். First is, what's the amount received for the subscription means? First, you have to calculations only they asked. So, calculation of please note all this information in your classwork. Just answer this does not makes you know everything. You have to know the key point fully for the year 2018. This is the calculation part. We are going to use only the one side of the page because it's only the calculation we are going to do it. So you can use the one side of the sheet. What you are going to do is subscription received. Subscription received is outer column, you have to write it. This is inner column. Rupees it is 45,000. Next is about add outstanding. I will write the points first and then I will explain it for you. 2018. It is nothing but the outer column 5,000. Next is that free received in 1-1-2018 for 2017 for 2018 17 18 pay பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றா 4000 ரெண்டுமே ஆட் பண்ணி தான் காமிக்கணும். சோ we are getting 9000 54,000. Next, you have to minus it. What are the less information means? You know, subscription for the 2017. That is the previous year. Pre-received subscription. Received in 2018. It is 3000. And next is about the pre-received subscription. This is for the previous year. Now only it's a pre-received subscription for 2018 for 2019. 19 ku pay panna vendida 18 la pay pannitaanga. Current year la pay pannitaanga. Future year la pay panna vendida
கரண்ட் இயர்லேயே பே பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ 10,000 இட் இஸ் 44,000. ஸோ திஸ் இஸ் த இன்ஃபர்மேஷன் சப்ஸ்கிரிப்ஷன் டு பி கிரெடிக்டட். அப்போ இன்கம் அண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் சைடில் இன்கம் சைடில் இதுதான் கிரெடிட் பண்ணுவேன். Subscription to be credited to income and expenditure account. I'll explain this problem why. Just look into the question. Outstanding subscription for the year 2018. Means 2018 is the current year, so we are plus. Second information sa paathukko idla 18,500. Next, pre-received for subscriptions for the year, it is 4,000. Just look into the question now. 5,000 na add panni kaamichirken, appo 5,000 na subscription received in advance, 4,000 appdi namba solirka, 4,000 appdi solradhu vandu adhaavadhu 2000 கரண்ட் இயரில் சப்ஸ்கிரிப்ஷனு நான் முன்னாடியே நான் பே பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. ப்ரீவியஸ் இயர்லேயே நான் பே பண்ணிட்டேன். ப்ரீவியஸ் இயர்ன்றது 17, கரண்ட் இயர்ன்றது 18 நான் பே பண்ண வேண்டிய அமௌண்ட்டை நான் முன்னாடி வருஷமே நான் பே பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஆட் பண்ணோம். அப்போது இந்த இன்ஃபர்மேஷன்ஸோ ஜஸ்ட் யூ ஹேவ் டு ஆட் திஸ் 5,000, திஸ் 4,000, யூ ஹேவ் டு ஆட் இட். நெக்ஸ்ட்டு This 3,000, this is you have to minus it. This is for the previous year. Now, here can we say the hidden information. 2017 or the previous year information. That's why we future year la pay panna vendiya amount. Eppa pay pannirukkaangala? Current year la pay pannirukkaanga. Then you have to minus it. So, add endradhu 5,000 yum 4,000 yum add pannirukken. மைனஸ் என்றது 3,000 7,000 மைனஸ் பண்ணியிருக்கேன். கரெக்டாக லாஜிக்கை புரிஞ்சுக்கணும், அப்போ தான் செம்ம போட முடியும். திரும்பவும் சொல்கிறேன் கேட்டுக்கோ, அதாவது கரண்ட் இயரில் பே பண்ண வேண்டிய அமௌண்ட்டை ப்ரீவியஸ் இயர் முன்னாடியே பே பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்ன ஆடு. அதுக்கப்புறம் வந்து ஃப்யூச்சர் இயரில் பே பண்ண வேண்டியதை கரண்ட் இயர்லேயே பே பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா மைனஸ். இதுதான் திஸ் இஸ் த logic for this problem. This you have to use only one side of the page to calculate this problem, and we'll move on to the illustration problem. I'll just explain the points. What does this subscriptions comes under the illustration? The same problem we are also going to see as a subscription, which is a very important topic, so I am explaining this once again. We'll move on to the problem number 8. From the following details of an information, just wait a minute. Yes. From the information, calculate that the amount shown on the subscription of income and expenditure. Just look into, last session I have solved this problem. Just I am going to explain the problem alone. You are going to do the problem in the classwork. Again I am saying, subscription part is very important for the examination point of view and also to calculate your balance sheet. So 3 years information is given. In this, 2016 is the current year, 15-16 is the previous year, 17-18 is a subsequent year. So subscription outstanding for the year 16-17 is 2,400 still to be received. Subscription for 16-17 received in 15-16 was 1,000. So income and expenditure eppadi appear aga pogudhu appdin paathana, first in the amount ezhudhikku, evlo amount total amount 6,000. Outstanding சொல்கிறாங்களா, outstanding for the year is 2,400. Just you are going to make it out 2,400. And next, subsequent for 2016-17 received in 15-16 அப்படின்னா என்ன அர்த்தம், 15-16ன்றது ப்ரீவியஸ் இயர். இது வந்து அதாவது கரண்ட் இயரில் பே பண்ண வேண்டிய அமௌண்ட்டை நான் எப்போ பே பண்ணிட்டேன், ப்ரீவியஸ் இயரில். ஃபர்ஸ்ட் ஐ நோட் டவுன் திஸ் கீ பாயிண்ட்ஸ் இயர். Just make a note down in your classwork also. This is about the illustration. Illustration number 8. This is the key point. அதாவது current year ல பே பண்ணிருக்க வேண்டிய அமௌண்ட் ப்ரீவியஸ் இயர்லேயே பே பண்ணிட்டாங்க, ப்ரீவியஸ் இயர்ல பேய்டு அப்படின்னு சொன்னாங்கன்னா பிளஸ் மொதல் இன்ஃபர்மேஷன். அடுத்தது
ஃப்யூச்சர் இயரில் பே பண்ண வேண்டிய விஷயம் கரண்ட் இயரில் பே பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோம்னா மைனஸ். ப்ரெசண்ட்டாக பே பண்ண வேண்டியது முன்னாடியே ப்ரீவியஸ் இயரில் பே பண்ணிட்டா ப்ளஸ்ஸு, ஃப்யூச்சர் இயரில் பே பண்ணதை கரண்ட் இயரில் பண்ணிட்டாங்கன்னா மைனஸ். திஸ் இஸ் த திங், திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் த வித் திஸ் வி ஆர் கோயிங் டு அப்ளை திஸ். ஸோ திஸ் தௌசண்ட் ருபீஸை பார்த்துக்கோ, 16-17 கரண்ட் இயர், 15-16 தௌசண்ட் ப்ரீவியஸ் இயர். அப்போ ப்ரீவியஸ் கரண்ட் இயரில் நான் பே பண்ண வேண்டியதை ப்ரீவியஸ் இயரில் நான் பே பண்ணுறேன். ஜஸ்ட் லுக் இன் டு திஸ், இட் இஸ் ஒன்லி த ப்ளஸ் சிம்பிள் ஐ ஹவ் ரிட்டன். நெக்ஸ்ட் ஐ ஹவ் டு ஆட் எவ்ரி திங், தட்ஸ் ஆல். நெக்ஸ்ட் வில் மூவ் ஆன் டு த இல்லஸ்ட்ரேஷன் நம்பர் 9. த சேம் திங் தி ஆர் ஆஸ்க்ட், வில் த ஃபாலோயிங் அப்பியர்ஸ் இன் த ஃபைனல் அக்கௌண்ட் ஃபார் த இயர் எண்டட். இல்லஸ்ட்ரேஷன் நம்பர் 9, திஸ் இஸ் த க்வெஸ்சன். த சேம் திங், they have given the 3 years, 2018 and 19 is the current year. 300 members in the club, each paying 200. Appo 300 members into 200 members, first you have, before going to the problem, first you have to make this calculation. Appo 300 into 200, 60,000. Amount received evlo nu pathukko, they have got only the 48,000. Appo yet to be received appindrathu 12,000, adha outstanding amount. So income and expenditure la by subscription இந்த கேல்குலேஷன்ஸ் அப்படியே போட போகிறேன். 48,000 ஆட் யோர் அவுட்ஸ்டாண்டிங் 12,000, 16,000. இந்த 60,000 எப்படி வந்ததுன்றது இப்படி பிரித்து இந்த இடத்துல நீ காமிக்க போகிற, அவ்வளோதான். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் அவுட்ஸ்டாண்டிங் ஃபார் த ப்ரெசன்ட் இயர் டிஸ் அவுட்ஸ்டாண்டிங் ஃபார் த இயர் சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டில் அவுட்ஸ்டாண்டிங் ஃபார் த 17-18. ஐ ஆல்ரெடி சேட் இஃப் தே மென்ஷன் அலோன் யூ ஹவ் டு ப்ரெசென்ட் இட் இன் த அசட் சைட். ஸோ ஸ்டில் அவுட்ஸ்டாண்டிங் ஃபார் தி இயர் 17-18. 17-18 இன்னும் வரவே இல்லை, இன்னும் வரப்போகுது அப்படின்னு போகுதுன்னா, ஸோ 1,000 rupees. அண்ட் ஃபார் த ப்ரீவியஸ் அண்ட் ஃபியூச்சர் இயர் இட் இஸ் 12,000 rupees. 12,000 ஃபார் தி இயர் 18-19. இட்ஸ் அ 18-19. ஸோ இட் வி ஆர் ரைட்டிங் திஸ் சப்ஸ்கிரிப்ஷன் ரிசீவ் இன் அட்வான்ஸ். ரிசீவ் இன் அட்வான்ஸ்னு சொல்கிறது வந்து 19-20 கிடைக்க வேண்டியது, 18-19 நமக்கு கிடைச்சிருச்சு. ஸோ 3,000 யூஆர் கோயிங் டு ப்ரெசென்ட் இட் ஹியர். திஸ் இஸ் த சிம்பிள் ப்ராப்ளம். ஆஃப்டர் டூயிங் த எக்ஸசைஸ் ஜஸ்ட் ப்ராக்டிஸ் திஸ் ப்ராப்ளம். நெக்ஸ்ட் வில் மூவ் ஆன் ஃபார் த 10, ப்ராப்ளம் நம்பர் 10. தி சேம் க்வெஸ்சன், ஜஸ்ட் லுக்கிங் டு கிளப் ரிஜி சப்ஸ்கிரிப்ஷன் 25,000 டூரிங் த இயர் 16-17. இட் இன்க்ளூட் சப்ஸ்கிரிப்ஷன் 2,000 ஃபார் 15-16, 17-18. அப்போ இதில் வந்து 16-17 தான் வந்து கரண்ட் இயர், 17-18 இஸ் யர் ஃபியூச்சர் இயர். நெக்ஸ்ட்டா, ஸோ சப்ஸ்கிரிப்ஷன் 25,000 லெஸ் சப்ஸ்கிரிப்ஷன் ஃபார் 2,000 ப்ரீவியஸ் இயர்னா மைனஸ், ஃபியூச்சர் இயர்னாலும் மைனஸ். சப்ஸ்கிரிப்ஷன் அவுட்ஸ்டாண்டிங் ஃபார் த கரண்ட் இயர், கரண்ட் இயர் தான் 16-17, அதுதான் ஆட் பண்ணி காமிக்க போகிறோம். அப்போ ஹவ் யூ ஆர் கோயிங் டு ப்ரெசென்ட் இன் இந்த பேலன்ஸ் ஷீட் மீன்ஸ் கரண்ட் இயர் தான் நம்ம அசட் சைடில் எழுதுவோம். 16-17 சப்ஸ்கிரிப்ஷன் ஃபார் த கரண்ட் இயர் 500 அண்ட் ப்ரீ ரிசீவ்டு சப்ஸ்கிரிப்ஷன். ப்ரீ ரிசீவ்டு எப்படி எழுதுவோம்னா ஃப்யூச்சர் இயர் பே பண்ண வேண்டியதை கரண்ட் இயரில் பே பண்ணியிருக்காங்க. அப்போது கொஷினில் இருக்குது ஏற்கனவே அது, ஃப்யூச்சர் இயர் சப்ஸ்கிரிப்ஷன் 500 இஸ் ஸ்டில் அவுட்ஸ்டாண்டிங் ஃபார் தி இயர் 16-17 and 1,500 15-16, 1,500 ஃபார் தி இயர் 17. கொஷினை தப்பாக படிச்சிடக்கூடாது. 1,500 இஸ் ஃபார் ஒன்லி த 17 and 18 இன்ஃபர்மேஷன். 17-18 இஸ் நத்திங் பட் ஃப்யூச்சர் இயர், திஸ் வி ஹவ் ரிட்டன். Yeah. Next, illustration number 9. I'm just explaining this problem. You have to do it in your classwork. Same problem, outstanding problem. இது ரெண்டுத்தையும் பார்த்துக்க, இதே மாதிரி தான். 1-1-2017, அப்போ 18, 17 இன்ஃபர்மேஷன்ஸ். அப்போ இது ரெண்டுத்துக்கு என்ன பண்ண போகிறோம்னா, திஸ் 7,000 அண்ட் திஸ் 3,000 யூஆர் கோயிங் டு ஆட். வை யூஆர் கோயிங் டு ஆட் மீன்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன் 18-19 தான், 18 received in 19, 7,000 and 3,000 just look into advance subscription. எப்போ ஆட் பண்ணுவோம் நம்ம, இங்கே கீ பாயிண்ட்ஸை பார்த்துக்கோ. கரண்ட் இயர் ப்ரீவியஸ் இயராக இருந்துச்சுன்னா தான் யூஆர் கோயிங் டு ஆட் இட். மைனஸ் எப்போ பண்ணுவோம்னா, ஃபியூச்சர்ல பே பண்ணது கரண்ட் இயரில் பே பண்ணால் யூஆர் கோயிங் டு மைனஸ் இட். அதுதான் இங்கே எழுதி வச்சுருக்கோம் நம்ம, 5,000, 10,000. அப்போ 7,000, 3,000 யூஆர் கோயிங் டு ஆட் இட் அண்ட் மைனஸ் வந்து 10,000, 5,000 யூஆர் கோயிங் டு மைனஸ். இது சேம் திங் யூஆர் கோயிங் டு அப்ளை இட். ஸ்டூடெண்ட்ஸ், ஐ திங்க் யூ கேன் ஏபிள் டு சால்வ் திஸ் ப்ராப்ளம் கிளியர்லி. ப்ராக்டிஸ் த ப்ராப்ளம் அகெயின் அண்ட் அகெயின். ஐம் சேயிங் தி சப்ஸ்கிரிப்ஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட், சால்வ் திஸ் ப்ராப்ளம். இஃப் யூ ஹேவ் அண்ட் எனி டவுட் மீன்ஸ் யூ கேன் ஆஸ்க் மீ இன் த டவுட் கிளியரன்ஸ் செக்ஷன். ப்ளீஸ் நோட் டவுன் ஆல் த பாயிண்ட்ஸ் விச் எவர் யூ கோட் யர் டவுட்.
and I'll clear in the doubt clearing sections. Please note down all the key points, whatever I given the sum, and then start your problem. Write the format clearly and then start the problem. You can able to understand the problem easily. With this, thank you, students.